வெஜிடபிள் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 2 பல்லாரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு 3 தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கோம், புதினா கொத்தமல்லி வச்சுருக்கோம், சிறிதளவு பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ மீன் மேக்கர் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு 3 நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரில் ஒரு 5 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் பவுடர் சேர்த்துக்கலாம் ஒரு 1/2 ஸ்பூன். இப்போ பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மல்லி புதினா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ மீன் மேக்கர் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூனு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர், 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 ஸ்பூன் தயிர் விட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் போட்டோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டோம் காய்கறியை. இப்போ 1 கப் அரிசி எடுத்தோம்னா 2 கப் தண்ணி வைக்கணும். நம்ம இப்போ 3/4 கிலோ அரிசி எடுத்துருக்கோம். இப்போ அதோட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ லெமன் ஒரு பாதி சேர்த்துக்கணும். இப்போ ஒரு 3 விசில் வச்சிடலாம். இப்போ நம்ம வெஜிடபிள் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ